ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கட்டும்போது எல்லாருமே நல்ல தரமான சிமெண்ட்டு, ஸ்டீல் அது மாதிரி எல்லாமே பார்த்து நம்ம பண்ணுவோம். ஆனால் மேக்ஸிமம் நிறைய பேர் கோட்டை விடுற ஒரு சின்ன விஷயந்தான் இந்த பெஸ்ட் கண்ட்ரோல். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரே கேள்வி தான், ஒர்த்தா இல்லையா சார்? உயிரை கொடுக்கலாம் சார். நிறைய பேர் இந்த மாதிரி பெஸ்ட் கண்ட்ரோல் ப்ராசஸையே ஸ்கிப் பண்ணிடுறாங்க. நீங்கள் என்ன தான் சிமெண்ட்டு, ஸ்டீலு எல்லாமே நீங்கள் ஹெவியாக பண்ணாலுமே இந்த கரையான் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நீங்கள் கம்பல்சரி இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும். இதில் மட்டும் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. நான் எப்பயுமே யூஸ்வலாக நான் கட்டுற எல்லா வீட்டுக்கும் சரி, சேல்ஸுக்கும், ஓன் ஹவுஸுக்கும் எல்லாருக்குமே இந்த பெஸ்ட் கண்ட்ரோலில் தான் நான் புக் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீட் அண்ட் க்ளீனாக பண்ணி கொடுத்துருவாங்க. பிஃபோர் ப்ராசஸும் சரி, வீடு கட்டி முடித்ததும் அவுட் சைடில் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பெஸ்ட் கண்ட்ரோலை பற்றி சொல்லுங்கள்.